தமிழ் மூலமாக ஆங்கிலம் கற்கும் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம ராஜா ஸ்போக்கன் வேர்ல்டு சேனலில் நாம் தமிழில் வித்தியாசமான முறைகளில் சிந்திக்கக்கூடிய வாக்கியங்களுக்கு ஆங்கிலத்தில் என்ன என்பதை பல வீடியோக்களில் நாம் பகிர்ந்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் ஒரு சில முக்கியமான வாக்கியங்களை இந்த வீடியோவில் நாம் டிஸ்கஸ் பண்ண போகின்றோம். அது என்னென்ன வாக்கியங்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். லெட்ஸ் கோ இன்டு தி வீடியோ அண்ட் டிஸ்கஸ். This is what the first sentence in this video. All I know is teaching. இதுக்கு தமிழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்ததெல்லாம் கற்பித்தல் மட்டுமே. ஸோ இந்த சென்டென்ஸை பயன்படுத்தி நம்ம இதவே கொஞ்சம் மாற்றி நிறையா சென்டென்சஸ் நம்ம மேக் பண்ணி பார்க்கலாம். ஆல் ஐ நோ இஸ் டீச்சிங். இது எனக்கு தெரிந்ததெல்லாம் கற்பித்தல் மட்டுமே. இப்போ ஆல் ஐ நோ இஸ் பிளேயிங் கிரிக்கெட். இப்படி சொன்னோம்னா இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்ததெல்லாம் கிரிக்கெட் விளையாடுவது மட்டுமே. எனக்கு தெரிந்ததெல்லாம் உண்மை பேசுவது மட்டுமே. அதை எப்படி சொல்லலாம்? ஆல் ஐ நோ இஸ் ஸ்பீக்கிங் ட்ரூத். ஸோ இந்த மாதிரி நிறையா சென்டென்சஸ் இதன் அடிப்படையில் மேக் பண்ணி பார்க்கலாம். லெட் அஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் சென்டென்ஸ். இது செகண்ட் சென்டென்ஸ். ஆல் யூ டிட் பிகேம் வேஸ்ட். இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ததெல்லாம் வீணானது. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த 5 சென்டென்சஸுமே இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸினுடைய அடிப்படையில் தொடர்ந்து வரக்கூடியது தான். ஸோ இந்த 5 எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரு நம்ம மனசில் எப்படி பதிய வைக்கிறது என்பது தெளிவாகும். ஓகே, லெட் அஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் சென்டென்ஸ். ஆல் ஐ ஹாவ் இஸ் ஃபார் யூ. இதுக்கு தமிழ் அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னிடம் இருப்பது உனக்காக மட்டுமே என்பது தான். ஸோ நான் வைத்திருப்பதெல்லாம் உனக்காகத்தான் என்று சொல்வதற்கு ஆல் ஐ ஹாவ் இஸ் ஃபார் யூ என்று இங்கிலீஷில் சொல்லலாம். ஓகே, திஸ் இஸ் வாட் த ஃபோர்த் சென்டென்ஸ் இன் திஸ் வீடியோ. ஆல் யூ திங்க் வில் நாட் ஹேப்பன். இதுக்கு தமிழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ நினைப்பது எல்லாம் நடக்காது. பெரும்பாலும் நீ நினைப்பதெல்லாம், நீ பேசுவதெல்லாம், நீ விளையாடுவதெல்லாம், நீ செய்வதெல்லாம், இந்த மாதிரியான சென்டென்ஸ் நம்ம தமிழில் பேசுகிறோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் நம்ம ஆரம்பிக்கும் போதே ஆல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி தான் நம்ம தொடங்கணும். இப்போ இந்த சென்டென்ஸை நான் உங்களுக்கு மீனிங் பிரித்து சொல்கிறேன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும் பாருங்கள். ஆல் யூ திங்க் அப்படிங்கிறதுக்கு நீ நினைப்பதெல்லாம் அர்த்தம். வில் நாட் ஹேப்பன் அப்படிங்கிறது நடக்காது. இப்போ நான் சொன்னதெல்லாம் உனக்காகத்தான் என்பதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, ஆல் ஐ செட் இஸ் ஃபார் யூ என்று சொல்ல வேண்டும். ஓகே, ஸோ இந்த மாதிரியான சென்டென்ஸ் தொடங்கும் போதே ஆல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி தான் தொடங்கணும். ஓகே, லெட் அஸ் see the last sentence in this video. Everything she says is a lie. அவள் சொல்வதெல்லாம் பொய். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சென்டென்ஸ் எல்லாமே ஆல் வச்சு ஆரம்பிச்சது. ஃபார் எக்ஸாம்பிள், பேசியதெல்லாம், செய்ததெல்லாம், விளையாடியதெல்லாம், இந்த மாதிரியெல்லாம் சென்டென்ஸ் ஆரம்பிக்கும் போது ஆள் வச்சு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னேன். சில சமயங்களில் இந்த மாதிரி ஆள் பயன்படுத்தக்கூடிய இடங்களில் எவ்ரிதிங் பயன்படுத்தினாலும் கரெக்டு தான். ஓகே, அண்ட் ஒன் மோர் திங், இந்த மாதிரி நிறையா ஸ்போக்கன் இங்கிலீஷ் சென்டென்சஸ் நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய வீடியோக்களுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். லிங்கை பார்த்து இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். தட்ஸ் ஆல். ஐ ஹோப் திஸ் வீடியோ இஸ் வெரி யூஸ்ஃபுல் டு யூ. தேங்க்யூ.